தாளவாடி சுற்றுவட்டார பகுதியில் பலத்த காற்றுடன் கனமழை பெய்ததால் வாழை மற்றும் கரும்பு பயிர்கள் முறிந்து சேதமடைந்ததால் விவசாயிகள் கவலை அடைந்துள்ளனர். தாளவாடி மலைப்பகுதி, தாளவாடி, நெய்தாபுரம், முதியனூர், தலமலை, பெஜலட்டி, ராமரணை, கேர்மாளம் உள்ளிட்ட பகுதிகளில் பலத்த மழை பெய்தது. கடந்த சில நாட்களாக கடும் வெப்பம் நிலவி வந்த நிலையில் தாளவாடியில் சுமார் 1 மணி நேரமாக ஆலங்கட்டி மழை பெய்தது. இரணக்கள்ளி, கல்மண்டிபுரம், தர்மபுரம் உள்ளிட்ட பகுதிகளில் மழையுடன் பலத்த காற்று வீசியதால் அப்பகுதியில் பயிரிட்டிருந்த நூற்றுக்கணக்கான வாழை மரங்கள் மற்றும் கரும்பு பயிர்கள் முற்றிலும் சேதமடைந்தன. இதனால் ஏக்கருக்கு 1 லட்சம் ரூபாய் வரை விவசாயிகளுக்கு இழப்பு ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுத்து இழப்பீடு வழங்க வேண்டும் என பாதிக்கப்பட்ட விவசாயிகள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.